ராவணா. நாங்கெல்லாம் 10 தலை ராவணன். படுத்துக்கோ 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 படு படுத்துக்கோ படுத்துக்கோ படு. எது வேணும்? ரிமோட் வேணாமா? ரிமோட் வேணாமா? டேய் பிஸ்கட் வேணுமா ரிமோட் வேணுமா? எடுத்துக்கோ. பிஸ்கட் சாப்பிடுங்க. எது வேணும் எடுத்துக்கோ. விட்டு போய் வரமா. யார் அது? தெரியா வேணா. அது தூக்க முடியாது விட்டு போய். குட் பை. போடா. வாங்க எடுத்துக்கோ. இல்ல நான் பஸ் ஏறிட்டு இல்லமே தெரியா கேளுங்க. ஏய் வாங்க எத்தனை செது எடுக்கறியாண்டு? ஏய் என்னடா ஏய் அம்மாக்கு வேல வைக்காதடா. ராவணா அடுத்து வாட்டர் கேன் எடுக்கறாரு. அதுல வரும் ரெண்டு ஹெல்மெட் ஆயிடுச்சு. ஏய் அடுத்து நான் அடுத்து பால் மோட் அடுத்து ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு. அதே எடுத்துங்க பாலா ராவணா. இப்ப எடுத்துக்கோடி. இந்தா இப்படி கவர் பண்ணனா இன்னொருது அப்புறம் பாத்து வா வேணாமா? இங்க எவ்வளவு காசு ஆயிடுச்சு. கம்மப்பா அடிக்கு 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 ஏய் கிட்ட டச் பண்ண கூடாது. அடி டோன்ட் டச் மீ. நான் இங்க இருக்க ஓம பாருங்கக்கா.